Hare Krishna. Audio, video clear irukka Kamalaji? Yes, Mataji, clear irukku. Thank you. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பக்தி சதாச்சார் கிளாஸ்க்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான மாலை வணக்கங்கள். இன்னைக்கு வாமன அவதாரம் படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பிரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம் கிளாஸே. நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்தாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஐயான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சாலாக்காய சக்ஷுர் உண்மையிலித்தம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போறது எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். இன்னைக்கு படிக்க போறது வாமன அவதாரம். எல்லாருக்கும் இந்த கதை நல்ல டீட்டெயிலா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதை நம்ம ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணிக்கலாம். எஸ்மா. இன்னைக்கு படிக்க போறது தசாவதாரத்துல 5வது அவதாரம் வாமன அவதாரம். இது தசாவதாரத்துல 5வது அவதாரம் ஆகும். இது கதையா முதல்ல படிச்சுட்டு அப்புறம் ஸ்லைட்ல ஸ்லோகத்தோட அப்புறமா படிக்கலாம். ஒரு நிமிஷம். பிரகலாதன் பேரன் மகாபலியின் ஆணவத்தை அடக்க பெருமாள் எடுத்த குள்ள வடிவமும் வாமன அவதாரம். தன் அடியில் உலகங்களையும் அளந்து திரு விக்கிரமனாக வானுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து நின்றார். பிரகலாதனுடைய பேரனாகிய பலி என்ற அசுரராஜன் ஆண்டு வந்த காலம் வாமன அவதார காலமாகும். வாமன அவதார காலம்ங்கிறது அவன் பலி அவன் அசுரனா ஆண்டு இருந்தான். அந்த காலத்துக்கு தான் வாமன அவதார காலம்னு பேராகும். இந்திரனுடன் போர் செய்து பலி தோற்று போனான். மீண்டும் பலம் பெற்று எப்படியாவது தேவர்களை ஜெயிக்க வேண்டும் என தனக்குள் ஒரு பிரதிஜை எடுத்துக்கொண்டார். பிருகு வம்சத்தில் தோன்றிய சுக்கராச்சாரியார் முதலிய அந்தணர்களை அணுகி ஆலோசனை செய்தான். அவர்களை பலி சக்கரவர்த்தியிடம் விக்ரஜித் என்ற ஒரு பெரிய வேள்வியை நடத்தும்படி உபதேசம் செய்தார்கள். அவ்வாறு அவர் வேள்வி செய்யவே அதிலிருந்து ஒரு பொன் ரதம் வெளிவந்தது. அந்த ரதத்தில் கணக்கற்ற வில்லும் அம்பும் கவசமும் இருந்தன. அதில் சிங்கத்துவஜம் கட்டப்பட்டு இருந்தது. அந்த சமயம் பலியினுடைய தாத்தாவாகிய பிரகல்நாதன் அவன் முன்பு தோன்றி அவனுக்கு என்றும் வாடாத தாமரை மலர் மாலையை கொடுத்தார். சுக்கராச்சாரியார் ஒரு சங்கை கொடுத்தார். பலி சக்கரவர்த்தி வேள்விக்கு வந்திருந்த அந்தணர்களை வணங்கினான். சுக்கராச்சாரியாரின் ஆசையையும் பெற்றான். ரதத்தில் ஏறினான். கவசத்தை தரித்து கொண்டான். ஒரு கையில் வில்லையும் மறு கையில் சங்கையும் தாங்கிக் கொண்டான். அசுர சேனைகள் புடைசூழ நேரே தேவலோகம் சென்றான். அமரர் உலக தலைநகரான அமராவதியை முற்றுகையிட்டான். அமராவதி பட்டணம் அழகு வாசம் செய்யும் இடம். இந்த எழிலார்ந்த நகரம் தனக்கு உடைமையாயிற்று என்ற உற்சாகத்தில் அசுர படைகளுடன் பலி இந்திரப்பட்டினத்தை தாக்கினான். பலி எழுப்பிய யுத்த சன்னத்தமாகிய சங்கு ஒலி கேட்டதும் இந்திரனுக்கு அச்சம் ஏற்பட்டது. உடனே குல பிரகஸ்பதி ஆகிய வியாழ பகவானை போய் கலந்து ஆலோசித்தான். தேவேந்திரன் பிரகஸ்பதியிடம், குரு பகவானே, பலி முன்பை விட அதிக பராக்கிரமத்துடன் அசுர சேனைகளை திரட்டி கொண்டு நம்மை முற்றுகையிட்டு இருக்கிறார். அவன் செய்த வேள்வியின் ஓமகுண்டத்திலிருந்து தோன்றிய ரதத்தில் ஏறி வந்திருப்பதை பார்த்தால் நாம் அவனை ஜெயிக்க முடியாது என்று கருதுகிறேன். ஆகவே நான் தங்களிடம் அடைக்கலம் தேடி தேவ சைன்யத்துடன் வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு தேவேந்திரன் முறையிடுறான். இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? சரியான உபாயம் சொல்லுங்கள் என்றான். தேவேந்திரன் பலி சக்கரவர்த்தியை இந்த நிலையில் மோதுவது என்பது உகந்தது அல்ல. அவன் பிருகு வம்சத்து மகரிஷியின்
பரிபூரண ஆசையை பெற்று வந்திருக்கிறான். அளவிலா பராக்கிரமம் பெற்றிருக்கிறான். இப்போது யுத்தம் செய்ய வேண்டாம். நீங்கள் எல்லோரும் சொர்க்கத்தை விட்டு போய்விடுங்கள். அவனுக்கு எப்படியாவது சொர்க்கத்தை தான் கட்டி ஆள வேண்டும் என்ற ஆசை, அந்த குறிக்கோளை அவன் அடைவது உறுதி உறுதி இருந்தாலும் காலப்போக்கில் அவனே தன்னை அழித்துக் கொள்வான் என்று எந்த மகரிஷிகளினால் அளப்பரிய பலத்தை பெற்றானோ அந்த மகரிஷிகளுக்கு அர்ப்பணம் செய்து அவர்களாலேயே அவன் அழிவை தேடிக்கொள்வான். கவலை வேண்டாம். நீயும் உன் ஆட்களும் ஸ்ரீமன் நாராயணனை தேடி சரணடையுங்கள். அவர்தான் பலிக்கு அழிவை தரக்கூடியவர் என்று பிரகஸ்பதி அறிவுரை செய்தார். குருதேவருடைய வார்த்தைகளை தட்டாமல் இந்திரன் தேவலோகத்தை விட்டு வெளியேறினான். அசுரருக்கு தெரியாத இடம் ஒன்றில் போய் மறைந்து கொண்டான். பலி இதனால் தேவலோகத்தை எளிதில் கைப்பற்றினான். அமராவதியிலேயே தங்கி 3 உலகங்களையும் கட்டி ஆண்டான். தவிர அந்தணர்களும் மகரிஷிகளும் தத்தம் கர்மாவை குறைவின்றி நடத்தி கொள்ளவும் பலி வழி செய்து கொடுத்தான். அதனால் ஜீவராசிகளும் அவனை போற்றி புகழ்ந்தனர். பிருகுவம்ச அந்தணர்கள் தங்கள் சீடனுக்கு வந்த இந்திர பதவியை பார்த்து மகிழ்ந்தனர். அவன் இந்த பதவியில் இருந்து நழுவாமல் இருக்கும்படி 100 அசுவமேத யாகங்களை செய்யுமாறு அவனிடம் கூறினார்கள். பலியும் அசுவமேத யாகம் செய்ய தொடங்கினான். இதனால் உலகிலும் இவன் புகழ் ஓங்கி நின்றது. தேவர்கள் தக்ஷன் மகளாகிய அதித்தி என்பவளுக்கும் கஷ்யப்ப முனிவருக்கும் பிறந்தவர்கள். இதனால் தன் மக்களுக்கு ஏற்பட்ட எளிய இழிநிலை வாழ்க்கையை எண்ணி அதித்தி மிகவும் வருந்தினாள். அதை கண்ட கஷ்யப்பர், அதித்தி, உன் முகம் வாடி இருக்கிறதே, ஏதோ மன வருத்தம் அடைந்ததாக நினைக்கிறேன். மேலும் உனக்கு தெரியும், அந்தணர்களுக்கும் சாதுக்களுக்கும் எந்தவித துன்பமும் ஏற்பட நியாயமில்லை என்றார். மகரிஷியே, நீங்கள் சொல்வது உண்மையே. சாதுக்களுக்கும் அந்தணர்களுக்கும் துன்பம் நேர்வது இல்லைதான். ஆனால் அதில் தாங்கள் கொஞ்சம் வித்தியாசமானவர். தேவர்களும் 9 புத்திரர்கள், அசுரர்களும் 9 புத்திரர்கள், இருவரும் உமக்கு சமமே எனினும் எனக்கு கண்கண்ட தெய்வமாகி உங்களிடம் ஒன்றை வேண்டுகிறேன். தேவலோகத்தில் எனது புத்திரர்களான தேவர்கள் பதவி, சொத்து, சுகம் அனைத்தையும் இழந்து தவிக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் பழைய நிலையை அடைய என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக கூறுங்கள் என்றார். இதை நான் தனித்தனியா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்படி கதையா தானே வருது, அதனால தான் அப்படியே படிச்சுட்டு போறேன். வேணும்னா நடுவில் நிறுத்திட்டு அதே தான் சொல்ல போறேன், டீட்டெயில சொல்றேன். அதித்தியின் வார்த்தைகளை கேட்டு சிரித்தார் கஷ்யப்பர். பிரியே, உன் விருப்பம் நிறைவேற வேண்டுமானால் நீ பரந்தாமனை தியானம் செய். அவர் உனக்கு வழியை தந்தருள்வார். பரந்தாமனை அடைய வேண்டுமானால் எத்தகைய விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என அதித்தி வினவினாள். பயோ விரதம் எனப்படும் விரதத்தை பங்குனி மாதம் சுக்லபக்ஷம் பிரதமி திதி வரும் நாளில் ஆரம்பித்து தொடர்ந்து 12 நாட்கள் கடைபிடித்து ஸ்ரீ ஹரிநாராயணனை சந்தோஷப்படுத்துவாயாக என்றார் கஷ்யப்பர். அதித்தியும் அதை மேற்கொண்டாள். விரதத்தை தவறாமல் கடைபிடித்தாள். கடைசி நாள் அன்று பகவான் சங்கு சக்கரதாரியாக அவளுக்கு காட்சி கொடுத்தார். அப்போது அவள் மனம் மிகவும் மகிழ்ந்தது. தேவமாதா அதித்தி தேவியே, உன் விரதத்தை கண்டு மகிழ்ந்தேன். நீ எதனால் இந்த விரதத்தை அனுஷ்டித்தாய் என்பதை நான் அறிவேன். இப்போது உன் தேவகுமாரர்கள் பதவியிழந்து கதியிழந்து நிற்கின்றனர். அவர்களை மீண்டும் சொர்க்கலோக ஆட்சிக்கு ஆளாக்க வேண்டும். உன் புதல்வன் தேவேந்திரன் மீண்டும் அமராவதி நகரில் ஆட்சி செய்ய வேண்டும் என நீ ஆசைப்படுகிறாய். ஆனால் தற்சமயம் அது இயலாது. அசுரர்கள் யாரும் வெல்ல முடியாதபடி பராக்கிரமம் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் நல்ல காலம் அந்தணர்கள் பராமரிப்பில் ஆட்சி நடத்தி வருகிறார்கள். எனவே போர் செய்து பயன்பெற முடியாது. ஆயினும் இனி என்னை வழிபட்டதற்குரிய பலன் உனக்கு நிச்சயம் உண்டு. ஆகவே உன் விருப்பத்தை வேறொரு விதத்தில் நிறைவேற்றி தருகிறேன். நானே உனக்கு புத்திரனாக பிறக்க வேண்டும் என்று மனத்திலே எண்ணி தியானம் செய். அதன்படியே பிறந்து தேவர்களை காப்பாற்றுகிறேன். இது தேவ ரகசியம், எவரிடமும் வெளியிடாதே. உன் ஆசை நிறைவேறும். அதித்தியும் பகவான் திருவார்த்தைப்படி தனக்கு திருமாலே மகனாக பிறக்க வேண்டும் என்று எண்ணி மகிழ்ந்தார். வரம் கொடுத்தது போல பரந்தாமனும் அவளுடைய கர்ப்பத்தை அடைந்தார். புரட்டாசி மாசம் சுக்கிலபக்ஷம் திருவோண சிரவண நட்சத்திரத்தில் முதல் அம்சமான அபிஜித் பாதத்தில் சூரியன் நடுப்பகலில் பிரகாசிக்கும் சமயம் பரந்தாமன் கஷ்யப்பர் அதித்தியிடம் புத்திரராக அவதாரம் செய்தார். இதற்கு பெரியோர் விஜய துவாதசி என்று பெயரிட்டனர். அப்போது தேவதுந்துபி முழங்கியது. வித்யாதரர், சித்தர், கிம்பூரர் போன்ற வானவாசிகள் பகவானை மங்களகரமான துதிகளால் போற்றினார். பிறக்கும் போது அவர் தந்த
தந்த காட்சியை கஷ்யபுரம் அதித்தியும் பார்த்து ஆனந்த கண்ணீர் சிந்தினார்கள். ஷியாமளா தெரிய மாட்டேங்குது, ஒரு நிமிஷம். இல்ல, இந்த இடத்துல இது மறைச்சிருக்கு. ஷியாமளா மேனி, சிரசிலே கிரீடம், காதிலே மகர குண்டலங்கள், சங்கு சக்கரம், கதை, தாமரை தாங்கிய 4 கரங்கள், நெஞ்சிலே சீவத்சம், கைவளையில் தோல்வலை, இடையிலே மேகலை, மஞ்சள் பட்டாடை, கழுத்திலே வண்டு சூழ் வனமாலையும் கௌஸ்தூபமணியும் திருவல்லங்கார பூஷிதராக பெருமாள் காட்சி கொடுத்தார். பெற்றோர்கள் முன்பு இப்படி காட்சி கொடுத்த பெருமாள் நாடகத்தில் ஏற்படும் காட்சி மாற்றம் போல தன் உருவத்தை குட்டையான ஒரு அந்தன சிறுவனாக மாற்றிவிட்டார். அதித்தியும் கஷ்யபுரம் பல மகரிஷிகளை அழைத்து வர செய்து வைதிக கர்மாக்களை செய்து வாமனன் என்று பெயரிட்டனர். தேவர்கள் குழந்தை பிறந்திருக்கும் ஆசிரமத்திற்கு வந்து வழங்கினார்கள். பின்னர் மகரிஷிகள் பெருமாளுக்கு உபநயனம் செய்து வைத்தார்கள். அச்சமயம் கதிரவனே அவருக்கு காயத்ரி மந்திரத்தை உபதேசித்தான். பிரகஸ்பதி பிரம்மசூத்திரத்தை பிரம்மசூத்திரனா பூணூலே கொடுத்தார். கஷ்யப்பர் முஞ்சியை கொடுத்தார். முஞ்சி என்றால் தர்பையால் செய்த அரைஞான் கயிறு. பூமாதேவி கிருஷ்ணா ஜலத்தை, அதாவது மான் தோலை கொடுத்தார். சந்திரன் தண்டத்தை அளித்தான். அதித்தி கௌபீனம் கொடுத்தாள். பிரம்மா கமண்டலம் வழங்கினார். குபேரன் பிச்சை பாத்திரம் கொடுத்தான். பார்வதி தேவி அதில் முதல் பிச்சை ஈந்தாள். இப்படி பல பரிசுகள் நல்கி மகிழ்ந்தனர். பெருமாள் திருவள்ளியும் வேண்டினர். இவ்வாறு நிகரற்ற பேரும் புகழும் பெற்ற அந்த ஊர் அந்தன சிறுவன் தனது வைதிக கர்மாக்களை தவறாது செய்து வந்தான். நர்மதா நதியில் வடக்கரையில் பலி சக்கரவர்த்தியை ஒரு பெரிய யாகசாலை அமைத்தான். அந்த வேள்விக்கு மகரிஷிகளை எல்லாம் வரவேற்றிருந்தான். மாமனர் தன் பெற்றோரிடம் இந்த யாகசாலைக்கு தான் போக வேண்டும் என்று அனுமதி கேட்டார். அவர்கள் அனுமதி தந்து ஆசி கூறி வழி அனுப்பி வைத்தனர். யாகசாலைக்குள் இவர் நுழைந்ததும் இவருடைய அரும்பெரும் ஜோதியால் மற்ற இடம் எல்லாம் ஒளிமயமாகிவிட்டது. இது இவர் என்ன கதிரவனோ, அக்னி பகவானோ அல்லது சனக்குமாரனோ என்று அநேகரும் சந்தேகித்தனர். அவரை பலி சக்கரவர்த்தி அன்புருக வரவேற்றான். அரக்கியம் கொடுத்து அவர் திருப்பாத கமலங்களை கழுவி அந்நீரை தன் தலையில் தெளித்து கொண்டான். பின்னர் அகமும் புகவும் அல்ல மாமனரிடம் பலி பேசினான். சுவாமி, தாங்கள் இந்த யாகசாலைக்கு எழுந்தருளியது கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். தங்கள் பாத துணிகள் பட்டதன் காரணமாக என் முன்னோர்கள் நல்ல பதவியை பெற்று விட்டார்கள் என்று நினைக்கிறேன். தங்கள் பாதம் கழுவிய தீர்த்தத்தை தெளித்தினால் என் பாவங்களை போக்கிக் கொண்டேன். தங்களுக்கு ஏதாவது தேவை என்றால் அதை அடியேன் தர சித்தமாக இருக்கிறேன். தாங்கள் தம் தேவைகளை பெற்று மேலும் என்னை கிருதார்த்தன் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். பலியின் பிரார்த்தனையை கேட்ட பகவான், அசுரேந்திரா, நீ கூறிய வார்த்தைகளை கேட்டு நான் உண்மையிலேயே புலகாங்கிதம் அடைகிறேன். நீயோ பரம பாகவதனான பிரகலாதன் வம்சத்தில் பிறந்தவன். உனக்கு கிடைக்காத சம்பத்தே இல்லை என்று சொல்லுவேன். மேலும் நீயோ மகரிஷிகளை மதித்து அவர்களை வார்த்தைகளை தட்டாமல் கேட்டு அவர்கள் வழி நடக்கிறாய். அந்தர்களுக்கு ஆவண செய்து ஆதரிக்கிறாய். இப்படிப்பட்ட உனக்கு என்ன குறை இருக்க போகிறது? அது மட்டுமா? உன் தந்தையோ தேவதைகள் அந்தணர்களாக வந்து அவருடைய ஆயுளை யாசிக்கிறார்கள் என்று அறிந்தும் தெரிந்தும் யாசித்ததை அவன் கொடுக்கவில்லையா? அத்தகைய குலத்தில் உதித்து நீ யாசிப்பவர்கள் எது கேட்டாலும் இல்லை என்னாது கொடுக்கக்கூடியவன் என்பதை நான் அறிவேன். கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பின்னால் வாக்கு மாறுவது என்பது பெருத்த அவமானம் என்பதை நீ அறியாதவன் அல்ல. நான் உன்னிடம் விரும்புவது எல்லாம் எனது கால் அடியில் 3 அடி நிலைமை. அதற்கு மேலே எனக்கு எதுவும் தேவையில்லை. ஆக எனக்கு தேவையான அந்த 3 அடி நிலத்தை பெற்று போகவே வந்திருக்கிறேன் என்றார் சுவாமி. என்னிடம் யாரெல்லாமோ எதையோ கேட்டு பெற்று செல்கிறார்கள். தாங்களோ மிகவும் இளைய வயதினராக திகழ்கிறேன். அப்படிப்பட்ட தாங்கள் தங்கள் காலடிகளால் 3 அடிகளே கேட்பதாக நினைக்கிறேன். பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கும் உங்களுக்கு பகவானை தியானிக்க சௌகரியமாக நிறைய மலர்கள் பூத்துக்கொள்ளும் பூந்தோற்றத்துடன் பெரிய நிலத்தையே தருகிறேன் என்றான் மகாபலி சக்கரவர்த்தி. அசுர சேஷனி, நீ கூறிய வார்த்தைகளால் நான் மிகவும் திருப்தி பெற்றேன். ஆனால் எனக்கு நான் கேட்கும் 3 அடி நிலம் மட்டும் போதும், வேற எதுவும் தேவையில்லை என்றார் பலி சக்கரவர்த்தி. அவரை வணங்கி தங்கள் விருப்பப்படியே தருகிறேன் என்று சொல்லிவிட்டு வாமனருக்கு தானம் செய்வதற்கு நீர் நிறைந்திருக்கும் கிண்டினா அந்த கமண்டலத்தை கையில் எடுத்தார். அந்நேரம் இவற்றையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த சுக்கராச்சாரியர் பலியை தனியே அழைத்தார். பலியே, இதோ இந்த குள்ளமான உரில் வந்து நிற்பது வேறு யாரும் இல்ல, ஸ்ரீமன் நாராயணனே. அவர் தேவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் இங்கு வந்திருக்கிறார். எந்த காரியத்தை ஆராய்ந்து அவசரப்படாமல் சற்று நிதானமாகவே செய். நீ செய்ய போகும் காரியத்தால் உனக்கு மட்டும் இல்ல, உன்னை சேர்ந்தவர்களுக்கும் உன்னை நம்பி இருக்கிற அசுரர்கள் அனைவருக்கும் அழிவு வந்திருக்கிறது என்பதை மறந்து விடாதே.
இப்போது ஒன்றுமில்லை, வாக்கு கொடுத்து விட்டோமே, அதை நிறைவேற்ற வேண்டுமே என்று தயக்கம் வேண்டாம். ஒரு சில இக்கட்டான நிலையில் வாக்கு தவறுவதை சாஸ்திரங்கள் சம்மதிக்கின்றன. அது மட்டுமல்ல, ஒருவர் பிரம்மச்சரிய விரதம் பூண்டு பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு படும்போது நீ போய் பேசுவது தவறில்லை. ஆகவே உன் வாக்குறுதியை மறந்து விடுவாயாக என்று விளக்கமாக குரு சுக்கராச்சாரியர் எடுத்து உரைத்தார். ஆச்சாரியாரே, நீங்கள் சொல்வது முற்றிலும் சரியே. இருந்தாலும் சற்று சிந்தித்து பாருங்கள். என் குலம் எப்படிப்பட்டது? நான் வாக்கு தவறினால் பரம பாகவதனாலே என் பாட்டன் பிரகலாதனுக்கு அல்லவா இழிவு. இந்த துர்தன் பிரகலாத வம்சத்தில் பிறந்தவன். வாக்கு தவறித்தான் என்று அவர் பெயரை நிறுத்தித்தானே உலகம் பழிக்கும். கொடுத்த வாக்கை பூர்த்தி செய்வதை காட்டிலும் சிறந்த தர்மம் வேறு உண்டோ? தானம் செய்வதனால் நான் அனைத்தையும் இழந்தாலும் சரி, ஒரு அந்தனுக்கு அளித்த பிராமணத்தை ஒருபோதும் மீற மாட்டேன். வந்திருப்பது பரந்தாமனே என்று சொல்லியிருங்க. பகவானே என்று எழுந்து யாசிக்கிறான் என்றால் என்னுடைய குலத்துக்கு ஏற்பட்ட பெருமையாகவே நினைக்கிறேன். அவருக்கு தானம் கொடுப்பதால் வரும் விளைவு எதுவாயினும் நான் ஏற்றுக்கொள்ள சித்தமாகிவிட்டேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். தங்கள் பேச்சை கேட்கவில்லை என்று கருத வேண்டாம். நான் கொடுத்த வாக்குறுதியை மீறப்போவதில்லை என்றான். மகாபலி, அடே மூடா, நான் உனக்கு இப்படி விளக்கமாக கூறியும் என் பேச்சை கேட்காது நீ பதவி இழந்து பரிதாபகரமான நிலைக்கு தள்ளப்படுவாய் என்று சாபமிட்டார். சுக்கராச்சாரியார் பலி அந்த நேரத்தில் தன் மனைவியை அழைத்து வாமனருக்கு நீர் வார்த்து கொடுக்க தயாரானது. ஆனால் பிறகு வாமனருடைய திருப்பாத மலர்களை கழுவுவதற்கு ஒரு ஆசனத்தில் அமர்த்தினாள். பலியின் மனைவி விந்தியாவளி நீர் முகர்ந்து கொடுத்தாள். பலி அவருடைய பாதங்களை கழுவினான். அந்த நீரை தன் சிரசிலும் உடலையும் தெளித்துக் கொண்டான். அவருக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செய்தான். நிலத்தை தானம் செய்யும் பொருட்டு தாரை வார்த்து கொடுப்பதற்காக கிண்டி செம்பை எடுத்தான். அது சமயம் தன் அறிவுரையை ஏற்காமல் பலி தாரை வார்த்து கொடுத்து ஏமாந்து விட போகிறானே என்று எண்ணிய சுக்கராச்சாரியர் வண்டு உருவெடுத்து செம்பினுள் நுழைந்து நீர் துவாரத்தை அடைத்துக் கொண்டார். செம்பிலிருந்து நீர் வரவில்லை. இதை உணர்ந்த பகவான் அருகம்புல் ஒன்றினால் துவாரத்தில் குத்தினார். அந்த அருகம்புல் துவாரத்தை அடைத்துக் கொண்டிருந்த சுக்கராச்சாரியரின் கண்களில் ஒன்றை குள்ளாக்கியது. கிண்டி செம்பிலிருந்து நீர் வெளிவந்தது. மனைவி நீர் வார்க்க மகாபலி தாரை வார்த்தான். அந்தன குல திலகமே, உன் காலடி அளவில் 3 அடி நிலங்களை உனக்கு தானம் செய்கிறேன் என்று தெரிவித்தான். வாமனமூர்த்தியாகிய பகவான் முகம் மலர்ந்தபடி தன் இருக்கையில் இருந்து எழுந்தார். அப்போது அவருடைய உருவம் வானலாவி நின்றது. அவருடைய திருமேனி எங்கும் நீக்கப்பெற நிறைந்து நின்றது. விண்ணும் மண்ணும் திசைகளும் மற்ற உலகங்களும் 7 கடலும் அத்தனையும் அவரிடம் அடங்கியிருந்தன. இதை கண்ட அசுரேந்திரன் பிரமித்து நின்றான். இத்துடைய ஸ்ரீ ஹரியாகி வாமனரின் ஒரு கையில் சுதர்சன சக்கரம் சுழன்றது, மற்றொரு கையில் சாரங்கம் என்ற வில்லும், இன்னொரு கையில் கௌமோதகி கதையும், வேறொரு கையில் வித்யாதரம் என்ற வாளும் பிடித்து நின்றிருந்தார். தேவர்களும் முனிவர்களும் பகவானுடைய திவ்ய தரிசனத்தை கண்டு அவரை துதிப்பாடி வணங்கினார்கள். வானலாவன் என்ற வாமனர் ஒரு காலால் பூமியை அளந்தார், மற்றொரு காலால் வானத்தை அளந்தார். ஆகினும் 2வது அடிக்கு ஆகாயம் போதவில்லை. இந்த நிலையில் 3வது அடி வைக்க இடம் ஏது என்று விடுவினார். மீண்டும் தன் உடலை குறுக்கி வாமனராக நின்றார். அசுரேந்திரனே, நீ சகல தர்மங்களையும் அறிந்தவன். நீ இந்த நேரம் என்னிடம் கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லையே, அதனால் நீ நரகத்திற்கு போக வேண்டியதாகும் என்பதை நீ அறியாதவன் அல்ல. நான் என் காலால் ஓரடியில் பூமியை அளந்தேன், 2வது அடியால் விண்ணுலகம் முழுவதையும் அளந்தோம். இன்னும் என் கால் அடிக்கு இடம் தேவை என்றாகிவிட்டது. 3ஆம் அடிக்கு இடம் இல்லையே. ஆக நீ அதற்காக என்ன தரப்போகிறாய்? மகாபிரபு, இந்த மகாபலி சக்கரவர்த்தியை நீங்கள் அறியாதவர் அல்ல. எப்போதும் நான் கொடுத்த வாக்குறுதியை மீற மாட்டேன். 3ஆம் அடிக்கு தங்களுக்கு இடம் வேண்டும், அவ்வளவுதானே. இதோ இந்த சிரசின் மீது தங்கள் காலடியை வைக்கலாம். அதனால் ஏற்படும் எந்த விளைவுகளையும் நான் ஏற்றுக்கொள்ள சித்தமாகவே இருக்கிறேன். இச்சமயம் வருண பாசத்தால் மகாபலி கட்டுப்பட்டான். அங்கே பிரகலாதன் வந்தான். வாமனரை வணங்கினான். எனது மாயைகளை தேவர்களும் முனிவர்களும் கூட தாண்டுவது அரிது. ஆக அவர்களால் அடைய முடியாத சிரேசை பலி அடைந்து விட்டான். அடுத்து வரும் சாவரணி மனுவந்திரத்திலே பலியே இந்திரனாக விளங்கப் போகிறான். அதுவரை விஸ்வகர்மாவால் நிர்மாணிக்கப்பட்ட சுதல லோகத்தில் சகல சம்பத்துகளும் பெற்று பலி அங்கு இருந்து வரட்டும் என்றார். பிறகு பகவான் பிரகலாதனை அழைத்து, அப்பா பாகவத சிரோன்மணியாக்கி நீயும் சுதல லோகத்திற்கு போக கடவாய். நான் அங்கு உங்களுக்கு துவார பாலகராக இருந்து ரட்சிப்பேன் என்று அனுகிரகித்தார். உடனே பிரகலாதன், பிரபோதங்களால் அசுரகுலமை பெருமை அடைந்தோம். அவர்களின் சார்பாக அடியேன் தங்களை நன்றியுடன் வணங்குகிறேன் என்றார். அடுத்து சுக்கராச்சாரியரை அழைத்த பகவான், ஆச்சாரியாரே, யாகத்தை பூர்த்தி செய்யாதவன்
பாவத்தை அடைவான் என்பதை நீர் அறிவீர். ஆகவே பலியின் யாகத்தை பூர்த்தி செய்யவும் என ஆணையிட்டார். பின்னர் வருண பாசத்தால் கற்றிருந்த பலியை விடுவித்தார். பகவானுடைய ஆணைப்படி சுக்கராச்சாரியரும் யாகத்தை பூர்த்தி செய்தார். யாகம் நிறைவேறியதும் பலி எல்லோருக்கும் அஞ்சலி செய்தான். அனைவரும் அவனை பாராட்டினார்கள். அடுத்து பிரகலாதனோடும் தன் உற்றார் உறவினரோடும் சுகரலோகத்திற்கு பலி போனான். வாமன மூர்த்தியான பகவான் பலியிடம் இருந்து பெற்ற உலகங்களையும் இதனிடம் ஒப்பு கொடுத்து தேவானுகிரகம் செய்ததாய் அந்தர்த்தனம் ஆனார். ஹரே கிருஷ்ணா. சோ உங்களுக்கு ஓவராலா அந்த ஸ்டோரி தெரிஞ்சு போச்சு இல்லையா? இப்போ ஸ்லைடு மூலியமா நம்ம ஸ்லைட் அண்ட் ஸ்லோகாஸ் மூலியமா நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஓகே. இறைவர் வாமன தேவர் குள்ள அவதாரம். எஸ்மா. ஜெய்ஸ்ரீ மாதாஜி ஸ்டார்ட் பண்ணு. ஹரே கிருஷ்ணா. ஜெய்ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ்மா. சலயசி விக்ரமனே பலிம் அத்புத வாமன பதனக நிரஜனித ஜனபவன கேசவ வாமன ரூப ஜெய ஜெகதீஷ ஹரி. ஓ கேசவா, பிரபஞ்சத்தின் அதிபதியே. ஓ ஹரி, வாமன பிராமண வடிவத்தை எடுத்தவனே, எல்லா புகழும் உனக்கே. ஓ அற்புதமான குள்ளனே, உங்கள் பாரிய அடிகளால் பாலி மன்னரை ஏமாற்றுகிறீர்கள். உனது தாமரையின் நகங்களிலிருந்து வெளிப்பட்ட கங்கை நீர் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் நீ விடுவிக்கின்றாய். ஸ்ரீ சுகவாத ஈர்த்தம் விரிந்த ஸ்துத கர்ம வீரியஹ ஹரதோர் பாபு வாம கபூர் ஆதித்யம் சதுர்பூஜ சாங்கா கதாப்ஜ சக்ரஹ சாங்கவாச நளினாய தேக்ஷணாஹ. சுகதே கோஸ்வாமி கூறினார், பரமாத்மாவின் செயல்பாடுகள் மற்றும் பராக்கிரமத்தை போற்றி பிரம்மா இப்படி பேசிய பிறகு ஒரு சாதாரண உயிரை போல மரணத்துக்கு ஆளாகாத பரமபுருஷ பகவான் அதிதியின் வயிற்றில் இருந்து தோன்றினார். அவனுடைய 4 கைகளும் சங்கு சக்கரம் தாமரை மற்றும் வட்டு ஆகியவற்றால் அலங்கரிக்கப்பட்டன. அவர் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்திருந்தார் மற்றும் அவரது கண்கள் மலர்ந்த தாமரையின் இதழ்கள் போல் தோன்றின. பகவான் வாமன தேவர் இந்த உலகில் அதிதியின் வயிற்றில் இருந்து முற்றிலும் பொருத்தப்பட்ட சங்கு, வட்டு, கிளப் மற்றும் தாமரை அவரது உடல் நிறம் கருப்பாக இருந்தது. அவர் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்திருந்தார். படிக்கிட்டா வந்தது. இது மட்டும் நீங்க ஸ்ரவண துவாதசி நாளில் பத்ர மாதத்தின் பிரகாசமான 15 நாட்களில் 12ஆம் நாள் சந்திர மாளிகையான ஸ்ரவணத்திற்குள் வந்தபோது அபிஜித்தின் மங்களகரமான தருணத்தில் இறைவன் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றினார். அபிஜ் நட்சத்திரம் இந்தியா வானத்தில் 5வது பிரகாசமான நட்சத்திரம். அபிஜ் நட்சத்திரம் உதயமான போது ஸ்ரவண துவாதசியில் ஒரு மங்களகரமான தருணத்தில் பகவான் விஷ்ணு தோன்றினார். அந்த நேரத்தில் 3 உலகங்களிலும் உயர்ந்த கிரக அமைப்பு, விண்வெளி மற்றும் இந்த பூமி உட்பட அனைத்து தேவர்களும், பசுக்களும், பிராமணர்களும் மற்றும் பருவ காலங்களும் கூட கடவுளின் தோற்றத்தால் மகிழ்ச்சியாக இருந்தன. எனவே இந்த புனித நாள் விஜயா என்று அழைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ் காயத்ரி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் படி. சச்சித் ஆனந்த உடலை கொண்ட பரமபுருஷ பகவான் காஷ்யபர் மற்றும் அதிதியின் மகனாக அவதரித்த போது அவரது பெற்றோர் இருவரும் மிகவும் வியந்தனர். அவரது தோற்றத்திற்கு பிறகு இறைவன் ஒரு குள்ள வாமன வடிவத்தை எடுத்தார். அனைத்து பெரிய முனிவர்களும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் அவர்கள் முன் காஷ்யப முனியுடன் வாமனரின் பிறந்த நாள் விழாவை நடத்தினர். பகவான் வாமன தேவரின் பூணூல் விழாவின் போது சூரிய கடவுள் பிரகஸ்பதி, பூமிக்கு அதிபதியான தேவி, சொர்க்க கோள்களின் தெய்வம், அவரது தாயார் பிரம்மா, குவேரா, 7 ரிஷிகள் மற்றும் பிறரால் மதிக்கப்பட்டார். பிருகு ஒரு ரிஷி. அவர் 7 பெரிய முனிவர்களில் ஒருவர். 10 ரிஷிகள் பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட பல பிரஜாபதிகளில் ஒருவர், படைப்புக்கு உதவுபவர்கள். பின்னர் வாமன தேவர் நர்மதா நதியின் வடக்கு பகுதியில் பிருக வம்சத்தை சேர்ந்த பிராமணர்கள் யாகம் செய்து கொண்டிருந்த
பிரிகு கட்சா என்ற சாம்ராஜ்யத்தில் உள்ள யாக அரங்கிற்கு சென்றார். முஞ்சை வைக்கோலால் செய்யப்பட்ட பெல்ட், மான் தோலின் மேல் ஆடை மற்றும் பூநூல் ஆகியவற்றை அணிந்து கைகளில் ஒரு தண்டம், ஒரு குடை மற்றும் நீர்ப்பானை, கமண்டலு ஏந்தி வாமனர் மகாராஜா பலியின் தியாக அரங்கில் தோன்றினார். அவரது ஆழ்நிலை ஒளிமயமான பிரசன்னத்தின் காரணமாக அனைத்து புரோகிதர்களும் தங்கள் வலிமையில் குறைந்து விட்டனர். இதனால் அவர்கள் அனைவரும் தங்கள் இருக்கையில் இருந்து நின்று வாமன தேவரை வணங்கினர். ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஸ்ருஷ்வாஸ்வமேதர் யஜமானம் ஊர்ஜிதம் பலி பிருகுணாம் உபகல்பிதைஸ்ததः ஜகமா தத்ராகில தாரா சம்பிருதோ பாரேண காம் சன்னமயன் படே படே. பிருகு வம்சத்தை சேர்ந்த பிராமணர்களின் ஆதரவில் பலி மகாராஜா அஸ்வமேத யாகங்களை செய்வதை கேள்விப்பட்ட பகவான் எல்லா வகையிலும் நிறைவானவர். பலி மகாராஜாவிடம் கருணை காட்ட அங்கு சென்றார். சிவபெருமான் கூட வாமன தேவரின் கால்விரலில் இருந்து உருவான கங்கை நீரை தன் தலையில் ஏற்றுக்கொள்கிறார். எனவே இறைவனின் பாதங்களை கழுவிய பிறகு பலி மகாராஜா உடனடியாக இறைவனின் பாதங்களில் இருந்து தண்ணீரை தன் தலையில் ஏற்று தானும் தனது முன்னோர்களும் நிச்சயமாக மகிமைப்பட்டதாக உணர்ந்தார். பின்னர் பலி மகாராஜா பகவான் வாமன தேவரின் நலம் விசாரித்து அவரிடம் பணம், நகைகள் அல்லது அவர் விரும்பும் எதையும் கேட்கும்படி இறைவனிடம் வேண்டினார். உன்னி கிருஷ்ண பிரபுஜி படிக்கிறீங்களா நீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ்மா படிங்கம்மா. ஸ்லோகம் படிக்கிறீங்களா? பிரதிச்சேப்னே மம் ஆத்தினம் விப்ர உதானுதர்கயே காஞ்சனம் குணவத்தாம் பிருஷ்டம் ததன்னர் உடவா விப்ரகன்யாம் கிராமன் சம்ருத்தம் ச துரகன் கஜன் வா ரதஸ்ததார்த்தம் சம்பிரதிச்சா. பிராமண மகனே, என்னிடம் ஏதோ கேட்க வந்திருக்கிறாய் என்று தோன்றுகிறது. ஆகையால் நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை என்னிடம் இருந்து எடுத்துக் கொள்ளலாம். வணக்கத்திற்குரியவர்களில் சிறந்தவர் என்னிடம் இருந்து ஒரு பசு, தங்கம், அலங்காரம் செய்யப்பட்ட வீடு, சுவையான உணவு மற்றும் பானங்கள், உங்கள் மனைவிக்கு ஒரு பிராமணரின் மகள், வளமான கிராமங்கள், குதிரைகள், யானைகள், தேர்கள் அல்லது நீங்கள் விரும்பும் எதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வாமன தேவர் பலி மகாராஜாவிடம் தொண்டு கேட்கிறார். பலி மகாராஜா வாமனத்தேவனை ஒரு பிராமணனின் மகனாக நினைத்து தனக்கு பிடித்ததை கேட்கும்படி சொன்னபோது வாமன தேவர் இரண்யகசிபு மற்றும் இரண்யாட்சனை அவர்களின் வீரச் செயல்களுக்காக பாராட்டினார். 3 அடி நிலத்திற்கு அரசன் பலி மகாராஜா இந்த நிலத்தை தர்மமாக கொடுக்க ஒப்புக்கொண்டார். ஏனெனில் இது மிகவும் அற்பமானது. ஆனால் வாமனதேவன் விஷ்ணு தேவதைகளின் நண்பன் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய சுக்கராச்சாரியார் பலி மகாராஜா இந்த நிலத்தை கொடுக்க தடை விதித்தார். இறைவன் வாமனதேவர் பலி மகாராஜாவிடமிருந்து தொண்டு கேட்கிறார். சுக்கராச்சாரியார் பலி மகாராஜா தனது வாக்குறுதியை திரும்ப பெறுமாறு அறிவுறுத்தினார். மற்றவர்களை அடக்கி ஆள்வதில், கேலி செய்வதில், ஆபத்துக்கு பதிலளிப்பதில், பிற நலனுக்காக செயல்படுவதில், இப்படி பலவற்றில் ஒருவன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மறுக்கலாம் என்றும் அதில் எந்த தவறும் இருக்காது என்றும் விளக்கினார். இந்த தத்துவத்தின் மூலம் வாமன தேவருக்கு நிலம் கொடுப்பதில் இருந்து பலி மகாராஜாவை தடுக்க சுக்கராச்சாரியார் முயன்றார். பக்கத்துல இருக்க பிக்சர் பார்த்தேன்னா தெரியும். பலி மகாராஜா உட்காந்துருக்கா இல்லையா, பின்னாடி சுக்கராச்சாரியர் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அவர் கேட்கிற வழியா இல்ல பலி மகாராஜா. எஸ் மேம். இது விஜயலட்சுமி மாதாஜி நீங்க படிங்க. எஸ் மாதாஜி. பலி மகாராஜா எல்லாவற்றையும் இறைவனுக்கு தொண்டு செய்தார். இதனால் இறைவன் தனது உடலை நீட்டி விஷ்ணுவாக ஒரு பிரம்மாண்டமான வடிவத்தை எடுத்தார். சுக்கராச்சாரியாரின் அறிவுரைகளை கேட்ட பலி மகாராஜா சிந்தனையில் ஆழ்ந்தார். மதம், பொருளாதார மேம்பாடு மற்றும் புலன்களை திருப்திப்படுத்துதல் போன்ற கொள்கைகளை கடைபிடிப்பது ஒரு இல்லத்தரசியின் கடமை என்பதால் பிரம்மச்சாரிக்கு அளித்த வாக்குறுதியை திரும்ப பெறுவது முறையற்றது என்று பலி மகாராஜா கருதினார். ஒரு பிரம்மச்சாரிக்கு கொடுக்கப்பட்ட
வாக்குறுதியை பொய்யாக்குவது அல்லது நிறைவேற்ற தவறுவது ஒருபோதும் சரியானதல்ல. ஏனென்றால் பொய் சொல்வது மிகவும் பாவமான செயலாகும். பொய் சொல்லும் பாவ வினைகளை கண்டு அனைவரும் பயப்பட வேண்டும். ஏனெனில் பூமி அன்னை ஒரு பாவமான பொய்யனின் கணத்தை கூட தாங்க முடியாது. இறைவன் படிப்படியாக உலகின் முழு மேற்பரப்பையும் மறைத்தார். மேலும் அவர் தனது உடலை நீட்டி முழு வானத்தையும் மூடினார். அவர் தனது கைகளால் அனைத்து திசைகளையும் மூடினார். மேலும் தனது இரண்டாவது காலடியால் அவர் முழு மேல் கிரக அமைப்பையும் மூடினார். எனவே அவர் மூன்றாவது அடி எடுத்து வைக்கும் இடம் காலியாக இல்லை. பலி மகாராஜா உதவியற்ற நிலைக்கு தள்ளப்பட்ட போது பகவான் விஷ்ணு அவரிடம் மூன்றாவது அடி நிலத்தை கேட்டார். பாலமுருகன் பிரபுஜி நீங்க படிக்கிறீங்களா? கமலா மாதாஜி வேற யாருக்கு அம்மா படிக்கிறதுக்கு? இவருக்குள்ள மகாலட்சுமி மாதாஜி இருந்தாடா. கொடுங்க. மகாலட்சுமி மாதாஜி இருக்க நினைக்கிறேன். இருந்தாலும் போயிட்டாடா மகாலட்சுமி. ஒரு மினிட், லெட் மீ செக். ஷி வாஸ் தேர். இல்ல போயிட்டாடா. போயிட்டா போல இருக்கு. இருந்தா கொஞ்ச நேரம் முன்னாடி இருந்தா. ஆமா போயிட்டா. பாலமுருகன் தான் இருக்கார். ஆமா ஆமா. எஸ், பாலமுருகன் பிரபுஜி படிக்கிறீங்களா? அவர் படிக்கல. ஓகேமா விஜயலட்சுமி மாதாஜி நீங்க இதை படிச்சு. விஷ்ணுவின் நோக்கத்தை புரிந்து கொண்ட கருடன், ஒரே நிமிஷம் மாதாஜி, விஷ்ணுவின் கேரியர் வருணனின் கயிறுகளால் பலி மகாராஜாவை உடனடியாக கைது செய்தார். மிகவும் புத்திசாலியான பலி மகாராஜாவின் மனைவி தனது கணவரை கைது செய்வதை ஆதரித்து இறைவனின் சொத்தில் உரிமை கொண்டாடியதால் அவருக்கு புத்திசாலித்தனம் இல்லை என்று குற்றம் சாட்டினார். எஸ் கமலா மாதாஜி நீங்க அவ்வளவுதான். இது மாமா இது ஸ்லைட் போகல. எஸ் கமலாஜி நீங்க படிங்க. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலி மகாராஜா வருணனின் கயிற்றால் கைது செய்யப்பட்டு இறைவனை வழிபடும் ஒரு வேற மேடப்பட்டு கைது செய்யப்பட்டு இறைவனை வழிபடும் போது அவரது தாத்தா பிரகலாத மகாராஜா அங்கு தோன்றி தந்திரமான முறையில் பலி மகாராஜாவின் உடைமைகளை எடுத்துக்கொண்டு பரமபுருஷ பகவான் பலி மகாராஜாவை விடுவித்ததை விவரித்தார். பிரகலாத மகாராஜா இருந்தபோது பகவான் பிரம்மாவும் பலியின் மனைவியான விந்தியாவலியும் பரமாத்மாவின் மேன்மையை விவரித்தனர். பலி மகாராஜா எல்லாவற்றையும் இறைவனுக்கு கொடுத்ததால் அவர்கள் அவரை விடுவிக்க பிரார்த்தனை செய்தனர். உனது திருப்திக்காக நான் என் உடலை வைக்கும் போது தயவு செய்து உனது மூன்றாவது அடியை என் தலையில் வையுங்கள். இறைவன் 2 படிகளால் பிரபஞ்சம் முழுவதையும் மறைத்திருப்பதால் பலி மகாராஜாவின் தலை அவரது மூன்றாவது அடிக்கு எப்படி போதுமானது என்று ஒருவர் கேட்கலாம். ஆனால் பலி மகாராஜா உடைமையை விட செல்வத்தை வைத்திருப்பவன் பெரியவனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆதலால் இறைவன் தனது உடைமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டாலும் பலி மகாராஜாவின் தலைவன் உடையவன் இறைவனின் 3ஆம் அடிக்கு போதுமான இடத்தை வழங்குவான். எனவே வாமன தேவன் தனது 3ஆவது அடியை பலி மன்னரின் தலையில் வைத்தார். பலி மகாராஜா சொர்க்க விமானத்தில் இருந்து சுதல கிரகத்திற்கு மாற்றப்பட்டார். இது சொர்க்கத்தை விட 100கணக்கான மடங்கு சிறந்தது. இது ஸ்வர்கீபிக் பிராத்தியம் என்ற வார்த்தைகளால் சுட்டி காட்டப்படுகிறது. பரமபுருஷ பகவான் தம் பக்தனை பொருள் செல்வத்தை இழக்கும் போது இறைவன் அவனை வறுமையில் தள்ளுகிறான் என்று அர்த்தம் இல்ல. மாறாக இறைவன் அவனை உயர்ந்த நிலைக்கு உயர்த்துகிறான். பரமபுருஷ பகவான் பலி மகாராஜாவை அவரது குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லுமாறு கேட்கவில்லை. அதற்கு பதிலாக இறைவன் அவரை தனது குடும்ப உறுப்பினர்களுடன் தங்க அனுமதித்தார். 3 உலகங்களுக்கு அதிபதியான பரமபுருஷ பகவான் தனது சொந்த பக்தனிடம் மிகவும் இரக்கம் உள்ளவர். சுத்தல லோகத்தில் உள்ள பலி மகாராஜாவின் வாசலில் கையில் தடியுடன் நிற்கிறார். இது படிக்கணுமா? ஓகே. கிரியமானே கர்மாணிடாம் தெய்வே பித்ரேத மனுஷே
மனுஷே யத்ர யத்ர யாத்ரானு கீர்த்தியேத தத்தேஷம் சுக்ருதம் விதுஹு. மொழிபெயர்ப்பு. எப்பொழுதெல்லாம் வாமன தேவரின் செயல்பாடுகள் தேவர்களை மகிழ்விப்பதற்கென்றோ பித்ருலோகத்தில் உள்ள முன்னோர்களை மகிழ்விப்பதற்கென்றோ திருமணம் போன்ற சமூக நிகழ்வை கொண்டாடுவதற்கோ அந்த சடங்குகளை சம்பிரதாயமாக சொல்லும் போது அந்த சடங்கு மிகவும் மங்களகரமான சிறப்பானதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். சோ இதோட கதை ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மங்களகரமான சிறப்பானதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். சோ உங்களுக்கு வாமனத்தோட முதல்ல ஃபுல் டீட்டெயிலா கதை படிச்சோம். ஸ்லோகத்தோட அந்த ஸ்லோகத்துக்கு மீனிங்கும் கொஞ்சம் பார்த்துட்டு இந்த ஸ்டோரியை பார்த்துட்டோம். ஆஞ்சா கல்பக ரூபசிய கிருபா சிந்துபியே வச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம்ம நமக. அனந்த கோடி ஒரு நிமிஷம். अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, लीला प्रभुपादा की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, हरे कृष्णा महामंत्र की जय, श्री चैतन्य महाप्रभु की जय, भगवत गीता और भगवत क्रांति की जय, श्री राधा गोविंदा की जय, गौरव प्रेमानंद हरि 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 बोल।